நண்பர் ராகுல் கேட்டிருந்தாங்க, நாசா ஒரு முறை சூரியனிலிருந்து ஓம் என்று ஒரு சத்தம் வருவதாக சொன்னார்களே, அதை பற்றிய உங்கள் கருத்து என்ன என்று கேட்டிருந்தார். வாங்க, இன்று நாம் சூரியனிலிருந்து வந்த சவுண்டு, அதாவது ஓம் என்று வந்ததா இல்லை வெறும் புரளியா என்று பார்க்கலாம். கிட்டத்தட்ட 20 வருஷமாக தொடர்ச்சியாக சூரியனிலிருந்து வரும் சத்தம் சவுண்டை ரெக்கார்ட் செய்வதற்காக பல ஆராய்ச்சிகள், பல முயற்சிகள் செய்து 2018ஆம் ஆண்டுதான் நாசா சூரியனின் உண்மையான சவுண்டு எப்படி இருக்கும் என்று வெளியிட்டார்கள். 20 வருஷமாக பல கோடி செலவு செய்து கண்டுபிடித்து வெளியிடப்பட்ட சூரியனின் சத்தத்தை நாசா வெளியிட்ட போது அவர்களின் வீடியோ வைரல் ஆனதோ இல்லையோ, சூரியனில் இருந்து ஓம் என்று சத்தம் வருகிறது என்று சொன்ன உடனே அந்த வீடியோ போட்ட உடனே தாறுமாறாக வைரலானது. ஏன், மிக உயர் பதவியில் இருக்கும் ஒருவர் கூட சூரியனில் இருந்து ஓம் என்று சத்தம் வருவதாக நாசா கண்டுபிடித்துள்ளது என்று சொன்னார். ஆனால் அங்கு நடந்ததே வேறு. SOHO சோலார் அண்ட் ஹீலியோஸ்பெரிக் அப்சர்வேட்டரி சேட்டிலைட்டை ESAவும் நாசாவும் இணைந்து சூரியனின் வளிமண்டலத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டே அங்கு சூரியனின் வெடிப்பில் இருந்து வெளியேறும் அலை வேவ்ஸ் மற்றும் மேக்னெட்டிக் லூப் பற்றியும் மேலும் பல ஆராய்ச்சிகளுக்காக இந்த சேட்டிலைட்டை அனுப்பினார்கள். 2018 தான் இதோ நாம் கேட்க போகும் சவுண்ட் நாசா பதிவிட்டு வெளியிட்டிருந்தது. இதோ அந்த சவுண்டை கேளுங்கள். உண்மையிலேயே இந்த சத்தம் ஓம் என்றா கேட்கிறது? ஏன் அப்படி கேட்டது என்று நான் யோசித்த போது, நண்பர் ராகுல் ஓம் என்று சத்தம் சூரியனில் இருந்து வருகிறதா என்று கேள்வி கேட்டதனாலே தான் அதை என் மனதில் நினைத்து கொண்டே, ஒருவேளை அப்படித்தான் கேட்கிறதா என்று நானும் இந்த ஆடியோவை கேட்டேன். நான் ஓம் என்று சவுண்டு வரும் என்று எதிர்பார்த்ததாலேயே என்னவோ ஓம் என்று தான் சத்தம் கேட்டது. உடனே நான் ஹம் என்று கேட்குமா என்று என் சிந்தனையை மாற்றி கேட்டபோது அப்போது எனக்கு ஹம் என்று தான் கேட்டது. உடனே சுதாரித்து கொண்டேன். அட, இது கேட்பவர்களின் மனநிலையை பொறுத்துதான் மாறுபடுகிறது என்று உணர்ந்தேன். 2010ஆம் ஆண்டே யுனிவர்சிட்டி ஆஃப் ஷெஃபீல்டு ஆராய்ச்சியாளர்கள் சூரியனின் வளிமண்டல வெளிப்புற அடுக்கில் காந்த புலத்தால், அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்டால் உருவாக்கப்பட்ட அதிர்வுகளை தான் பதிவு செய்தார்கள். அந்த அதிர்வுகள் தான் சவுண்டாக கன்வெர்ட் செய்யப்பட்டிருந்தது. அதைத்தான் நாம் கேட்டோம். இவ்வளவு பிரம்மாண்டமான, அதாவது நம் பூமியை விட சுமார் 13 லட்சம் மடங்கு பெரியது தான் சூரியன். அவ்வளவு பெரிய எரியும் வாயு பந்தில் இருந்து வரும் சத்தம் ஒருவித இசை போல ஒலித்தது தான். ஆனால் அந்த சவுண்டு ஓம் என்று தான் வந்தது. அதாவது ஓம் என்ற மந்திர சொல்லால் தான் கேட்கிறது என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை எனலாம். நாசாவே இதை ஓம் என்ற மந்திர சத்தம் வருகிறது என்று ஒரே ஒரு இடத்தில் கூட குறிப்பிடவில்லை. அதே போல இது அப்பட்டமான வதந்தி, ரூமர்ஸ் தான் என்று விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் ஏற்கனவே உறுதிப்படுத்தினார்கள். ஆனால் இந்த ஹம்மிங் ஓம் என்று வருகிறது என்றும் பொருள் கொள்ளலாம். ஆனால் இந்த டோன் உருவாக்கப்பட்ட ஒன்றுதானே தவிர சூரியன் வெளிப்படுத்தும் மந்திரம் அல்ல. நாசா வெளியிட்டுள்ள குறிப்பில் சூரியனின் சத்தத்தை குறைந்த வேகத்தில் துடிக்கும் ஒரு தொடர்ச்சியான சத்தம், அதாவது த லோ பல்சிங் ஹம் ஆஃப் அவர் ஸ்டார் ஆர்பிட் என்கிறார்கள். அதே போல இது ஒரு கணிப்பு தானே தவிர சூரியனின் அருகில் சென்றால் நாம் கேட்டிருந்த சவுண்டு தான் கேட்கும் என்று சொல்ல முடியாது. வேறு விதமாகவும் மாறுபடலாம். இந்த சவுண்டை வைத்து ஆராய்ச்சியாளர்கள் சூரியனுக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது என்கிறார்கள். நம் ISRO கூட ஆதித்யா L1 என்ற சேட்டிலைட்டை சூரியனை ஆராய்ச்சி செய்ய அனுப்புகிறது. இப்படி விண்வெளியில் நடக்கும் மர்மங்களை கண்டுபிடிக்க ஆராய்ச்சியாளர்கள் பல முயற்சிகளை எடுக்கும்போது சூரியனில் ஓம் என்று சத்தம் வருகிறது, மந்திரம் வருகிறது என்று சொல்வது வரும் கால சந்ததிகளை நாமே ஏமாற்றுவது போல் ஆகிறது. நண்பா, அதனால் உங்கள் கேள்விக்கான பதில் அறிவியல் முறைப்படி உண்மை இல்லை என்பதே ஆகும். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.